மைக்ரோவேவ் சைலண்ட் மோட். சம்டைம்ஸ் லேட் நைட் நம்ம குக் பண்ணும்போது மைக்ரோவேவில் ரொம்ப அதிகமாக சவுண்ட் வந்ததுன்னா அதை ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு ஒரு டிப்ஸ் இருக்குங்க. வெறும் சிங்கிள் பட்டனில் இதில் வரக்கூடிய சவுண்ட்ஸை நம்மளால் டீஆக்டிவேட் பண்ணிட முடியுமாங்க. மோஸ்ட் ஆஃப் த மைக்ரோவேவ்ஸில் இந்த சிஸ்டம் நம்பர் 1 தான் இருக்குமா. நம்பர் 1 ரிப்பீட்டட் மோடில் ப்ரெஸ் பண்ணுறப்போ இது ஆட்டோமேட்டிக்காக சைலண்ட் மோடில் போயிடும்னு சொல்கிறாங்க.